ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு சிக்னேச்சர் எப்படி கம்ப்ரெஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். சர்ச் பாக்ஸில் டிஎன்பிஎஸ்சி சிக்னேச்சர் கம்ப்ரெஸர்னு டைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் லிங்க் ஓப்பன் பண்ணி சூஸ் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நமக்கு எந்த சிக்னேச்சர் ரீசைஸ் பண்ணணுமோ அந்த சிக்னேச்சரை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரெஸ் ஆகி டவுன்லோட்னு காமிக்கும். டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம எக்ஸாமுக்கு அப்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.